வணக்கம் உங்கள் எஸ்விஎஸ்சி வரதராஜா ஃபர்னிச்சரில் இன்றைக்கி என்ன ஆஃபர் கொண்டு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தாலும் சரி அதுக்கு ஒரு ஸ்டாண்டு ஸ்டெபிலைசர் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்க பழைய ஃப்ரிட்ஜை 3000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கும். அது என்ன கண்டிஷனில் இருந்தாலும் சரி, அது ரன்னிங் கண்டிஷனில் இருந்தாலும் சரி, ரன் ஆகாத கண்டிஷனில் இருந்தாலும் சரி 3000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். என்னை வச்சு ஒன்றும் காமெடி பண்ணலையே. அது போக உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இஎம்ஐயில் எடுக்கிற எல்லா ப்ராடக்ட்டுக்குமே 0% டாக்குமெண்டேஷனில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.